ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கிழங்கு வச்சு ஒரு புட்டு செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே. அந்த கிழங்கு எடுத்துக்கலாம். கிழங்கு எடுத்து அதை ரெண்டாக பிரிச்சிடலாம். ரெண்டாக பிரித்து நடுவில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை எடுத்து வெளியே போட்டுடலாம். போட்டு இதை உடச்சி எடுத்துருவோம். உடைச்சோம்னா அந்த நார் பாருங்க, உடச்சா இந்த மாதிரி நார் தெரியும் வெளியே. அந்த நாரை விட்டுருணும். நாரை விட்டுட்டு இது மாதிரி உடச்சி எடுக்கணும். எடுத்து இதில் போட்டுருவோம். அந்த நரம்பு எடுத்தாலும் அங்கே நார் எடுத்தாலும் மறுபடியும் இந்த கொஞ்சம் கொஞ்சம் இருக்க நாரை அதை கத்தி வச்சு லைட்டாக கீறினா வந்துடும். அதை எடுத்துட்டு இதை மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறப்பாக அரைச்சிக்குவோம். குறப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸ் இல்லாமல் கொஞ்சம் குறப்பாக இதில் கொஞ்ச நேரம் அரைச்சா போதும். இந்தா எப்படி அரைச்சாச்சா. இதில் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கோம். நம்ம தேங்காய் பூ கொஞ்சம் போட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்துக்குவோம். நாட்டு சர்க்கரை இருந்தால் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். வெள்ளை சர்க்கரை வேணால் வெள்ளை சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நான் இப்போ வெள்ளை சர்க்கரை போட்டுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணால் அவ்வளோதான். அடுப்பெலாம் பற்ற வைக்கணும். ஏற்கனவே வேக வச்ச கிழங்கு தானே, அதனால் அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெலாம் கொடுக்கலாம். இது சாப்பிட்டா காலையில் கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாக்குல பசி இருக்காது. நல்லா வயிறு நல்லா ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவ்வளோ நல்லது. இது இந்த மாதிரி குழந்தைகளுக்கு காரமாக செஞ்சால் சாப்பிட மாட்டாங்கல்ல, இந்த மாதிரி இனிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்படி வந்து சாப்பிட்டா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு கிடைக்கிறப்ப நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அழகான புட்டு ரெடி. கிழங்கு பனங்கிழங்குல புட்டு. பாய். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.